ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ராகி லட்டு தான். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸாக இருக்கும். இப்போ 90s கிட்ஸ் எல்லாருக்குமே தெரியும் இந்த லட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. முதுகு வலி இருக்குது அப்படின்னா இது சாப்பிடும்போது நமக்கு முதுகு வலியே வராது. போன் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும், இம்யூனிட்டி பூஸ்டராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எப்படி செய்யணும்னு சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் வந்து 1 ஸ்பூன் நெய் விட்டு அது நல்லா உருகி வந்ததுக்கு அப்புறமா பாருங்கள், நல்லா நெய் காஞ்சிடுச்சு. இதுக்கப்புறமா நான் 1.5 கப் ராகி மாவு சேர்த்துருக்கேன். எனக்கு 1 ஸ்பூன் நெய்க்கு 1.5 கப் ராகி மாவு நல்ல நெய்யிலே வறுத்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா இதோட குவான்டிட்டியோ இன்க்ரீஸ் பண்ணுறதோ குறைச்சிக்கிறதோ செஞ்சுக்கோங்க. இந்த ராகி நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ராகி மாவு வறுப்பட்டது உங்களுக்கு தெரியும், கலர் சேஞ்சஸும் வாசமும் நல்லா இருக்கும். அந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் நெய் விட்டு நல்லா காஞ்சதும் நான் வெறும் மல்லாட்டை பயிர் தான் ஆட் பண்ணுறேன், கிரவுண்ட். உங்ககிட்ட இந்த ஸ்டேஜில் என்னென்ன நட்ஸ் வேணுமோ எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் இம்யூனிட்டி பூஸ்டப்காக தான் நம்ம செய்கிறோம். ஸோ உங்களுக்கு ஃபேவரட்டான எல்லா நட்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து டெக்கரேட்டுக்காக வெளியே எடுத்து வச்சுருக்கேன். மீதியை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இதையும் நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துனதுக்கு அப்புறமா நல்லா வந்து ஒரு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. மல்லாட்டை பயிர் அரைப்பட்டதுக்கு அப்புறமா 1/3 கப் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், இனிப்பு தூக்கி கொடுக்கணும்னு. அதுக்கப்புறம் 1 கப் பேரிச்சம்பழம் சேர்த்துக்கிறேன். 1 கப் பேரிச்சம்பழம் சேர்த்து நல்லா அரைச்சதும் இந்த மாதிரி கை பிடிக்க வருதான்னு பார்த்துக்கோங்க. இப்படி இருந்தால் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இருக்க மல்லாட்டை பயிர் நெய்யும் இதில் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கை சூட்டுக்கே இந்த மாதிரி கலர் சேஞ்சஸ் ஆகிற வரைக்கும் பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க. நான் ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்கலை. தண்ணி சேர்க்காமல் இருக்கங்காட்டி நமக்கு இது 1 வாரம் வரைக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம குட்டீஸ்களை கொடுக்கலாம். இப்போ இந்த மல்லாட்டை பயிர் நான் ஏன் இதில் லாஸ்ட்டாக சேர்க்க சொன்னேன்னா, அது கடிப்படும் போது க்ரன்ச்சினஸாக சூப்பராக இருக்கும் குழந்தைங்க சாப்பிடும்போது. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க. அவ்வளோ இம்யூனிட்டி பவர் பூஸ்டர் இருக்குது. இதில் நம்ம நட்ஸ் சேர்த்துருக்கோம், டேட்ஸ் சேர்த்துருக்கோம். ஸோ இதனால் ரொம்ப இம்யூனிட்டி இருக்கும். மில்லட்ஸ்க்காக ராகி சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் தி சேனல்.